நம்ம ஜெயிச்சிட்டோம் பாரா, ஜெயிச்சிட்டோம். தோத்த இடத்துல ஜெயிச்சு காட்டின பிரக்னானந்தா காலரை தூக்கி விட்டு சூப்பரான ஒரு வெற்றி. என்னுடைய முழு ஆட்டத்தை இன்னும் நீங்க பாக்கலையே, இனிமே நீங்க பாப்பீங்கன்னு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு. அட கால்சன், உங்களை இன்னும் நான் மறக்கலங்க. நீங்க பண்ணதுக்கு நான் திருப்பி ஒண்ணு பண்ணணும்ல, அதனாலதான் அதிரடியா இந்த பதிலடியை கொடுத்திருக்காரு. நம்பர் 1 வீரரா இருக்கிற மேக்னஸ் கால்சனை பிரக்னானந்தா வீழ்த்தி இருக்காரு. போலாண்ட்ல கிராண்ட் செஸ் டூர் வந்து நடக்குது. அண்ட் இந்த சீரீஸ்ல உலகத்துடைய நம்பர் 1 வீரரான மேக்னஸ் கால்சனை பிரக்னானந்தா வீழ்த்தி இருக்காரு. எப்பவுமே மேக்னஸ் கால்சனுக்கும் பிரக்னானந்தாவுக்கும் போட்டி அப்படின்னாலே ஒரே பரபரப்பா தான் இருக்கும். ஏன்னா யாரு வின் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எதிர்பார்ப்போட மக்கள் இருப்பாங்க. இந்த தடவை நான் விட மாட்டேங்க, நான் வந்து பதிலடி கொடுத்தே தீருவேன்னு சொல்லிட்டு பிரக்னானந்தா சூப்பரா ஜெயிச்சிருக்காரு. அண்ட் இந்த தோல்வியின் மூலியமா புள்ளிகள் வந்து கொஞ்சம் அவருக்கு குறைஞ்சிருக்கு. அண்ட் இப்போ இந்த தொடருக்கான தரவரிசையில 2வது இடத்துக்கு கால்சன் தள்ளப்பட்டிருக்காரு. சைனாவை சேர்ந்த விஇ வந்து முதலிடத்துக்கு முன்னேறி இருக்காரு. அண்ட் பிரக்னானந்தாவுக்கு 3வது இடம் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உலக கோப்பை செஸ் இறுதி போட்டி நடந்துச்சு. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா கால்சன் தான் சாம்பியன் பட்டம் வந்து வின் பண்ணாரு. அண்ட் பிரக்னானந்தா போராடி தோத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ரொம்பவே எதிர்பார்த்தோம் அவர் ஜெயிப்பாருன்னு. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு 2nd பிளேஸ் கிடைச்சது. அதுவே வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனா அப்ப தோத்ததுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்லங்க, அதுதாங்க இப்போ நடந்திருக்கு. இந்த விஷயம் சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அவருக்கு வாழ்த்துகளும் சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகள் பிஹைண்ட் ரூட்ஸ்ல வந்துட்டே இருக்கு. இப்பவே ஃபாலோ பண்ணுங்க. அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்லவா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.